ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிளேசிங் பர்ட்ஸ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம அனிமல்ஸை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்க்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் 1, வைல்ட் டால்ஃபின்ஸ் ஒருத்தர் ஓய் ஃப்ளிப்பர் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டுப்பாங்களாம். ஃபேக்ட் நம்பர் 2, ஒரு வருஷத்துல ஷார்க் கிட்டத்தட்ட 10 மனுஷங்களுக்கும் கம்மியாக தான் கொல்லுமா. ஆனால் மனுஷங்க ஒரு வருஷத்துல 100 மில்லியன் ஷார்க்ஸை கொல்றாங்களாம். ஃபேக்ட் நம்பர் 3, எலிஃபேண்ட்ஸ் ஒரு ஸ்பெஷலான சவுண்டை கிரியேட் பண்ணுமா. அந்த சவுண்டுக்கு அர்த்தம் மனுஷங்க பக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தானா. ஃபேக்ட் நம்பர் 4, டாக்ஸையும் மனுஷங்களையும் கம்பேர் பண்ணும்போது டாக்ஸோட ஸ்மெல்லிங் சென்ஸ் மனுஷங்களை விட 1,00,000 டைம்ஸ் அதிகமாக இருக்குமா. ஃபேக்ட் நம்பர் 5, போலார் பியரை நம்ம எப்பவுமே ஒயிட் கலரில் தான் பார்த்துருப்போம். ஆனால் போலார் பியரோட உண்மையான ஸ்கின் கலர் பிளாக் தானா. ஃபேக்ட் நம்பர் 6, ரெயின்டியர்ஸோட ஐபால் கலர் வின்டர் டைமில் ப்ளூவாக மாறிடுமா. அதனால் ரெயின்டியர்ஸ் வெளிச்சம் கம்மியாக இருக்கிற இடத்துலையும் நல்லா பார்க்க முடியுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பை பாய்.